குருவே சரணம். ஓம் ஸ்ரீ சித்குரு சிவ பரம்பொருள் போற்றி. ஓம் ஸ்ரீ சத்குரு சத்ரு சம்காரமூர்த்தி சுவாமி போற்றி. ஓம் ஸ்ரீ ஞானகுரு ஆறுமுக சுவாமி போற்றி. ஓம் ஸ்ரீ மூலகுரு திருமூல போற்றி. ஓம் ஸ்ரீ தத்குரு ஸ்ரீலஸ்ரீ தலையாட்டி சித்த போற்றி. ஓம் ஸ்ரீ சுயம்பு வசி சிவகுரு வசி சிவசித்தம் போற்றி போற்றி. சாமி, தீங்குணம் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி. மங்களம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய். தீங்குணம் தீர்ந்தபின் தீக்கிரையான பின் தீர்த்தன் தங்கு தலையனின் திருவடி சேர்கிறீர்கள். இந்த தீங்குணம் என்பது தீயை ஒத்த தீங்குணம் என காணுங்கள். இந்த தீங்குணம் என்பது எவ்வாறு நீங்கள் கண்ணில் கண்டு கொண்டிருக்கின்ற அந்த பெரும் தீ, காட்டு தீ, அதற்கு என்ன குணங்கள்லாம் சொந்தமோ அது இந்த நம்மளுடைய தீங்குணத்திற்கும் சொந்தம் என காணுங்கள். பேரழிவுகளை செய்துவிடும். இந்த தீங்குணம் நம்ம அந்த இறையவன் திருவருள் பெறுவதற்காக இருக்கின்ற ஒரு விபரீதமான ஒரே ஒரு கருப்பு திரை என காணுங்கள். அது ஒன்றுதான் அங்கு இறைவனை தடுத்து கொண்டிருப்பது. உங்களுக்குள் இருக்கும் தீங்குணங்கள், அந்த தீய சுபாவங்கள், அந்த துர்புத்திகள், அந்த துர் எண்ணங்கள், துர்ச்சிந்தை, துர்ச்செயல், இது அத்தனையுமே அந்த சிவப்பரம்பொருள் நிழலிலிருந்து விலக்கி வைக்கின்றன. மறந்து விடாதீர்கள். ஏனெனில் அவன் அங்கு பெரு நன்மையனாய் இருக்கிறான். அவனிடத்தில் இந்த குணத்திற்கு வேலை இல்லை என காணுங்கள். அதாவது அவன் தன்னிலையில் பெரும் பிரகாசனாய் இருக்கின்றான். அங்கு இருளுக்கு வேலை இல்லை. இந்த இருள் தான் தீங்குணம். உங்களுக்குள்ள இதயத்தில் மூடி இருக்கும் இருண்ட பிரதேசங்கள், தீர்க்க வியலாத பாகங்கள், அதாவது அதனுடைய வழிமுறை தெரியவில்லை. அதனால் அவன் இந்த தீய அஸ்திரத்தை எடுக்கின்றான். எதற்குமே ஒரு அஸ்திரம் இருக்கிறது. அதற்கு உரிய அஸ்திரம் சமாதான அஸ்திரம். அதுதான் அதை பெறுவதற்காக நம்ம மேற்கொள்ளும் வேறு எந்த முயற்சிகளுமே தீங்குணம்தான் அப்படின்றத மறந்து விடாதீர்கள். தீங்குணம் என்பது சமாதானத்தை தவிர்த்து இருக்கின்ற ஒட்டுமொத்த செயல்களுக்குமே இந்த தீங்குணங்கள் தான் பொறுப்பேற்கின்றன. அந்த தீயவன் இங்கு மாயையன் என்ற பெயரால் இங்கு இருள் போல விரவி நிரவி இருக்கிறான் எவர் மனதினுள்ளும். அதாவது பெற விரும்பியதை பெறாது போனாலும், தான் எண்ணினது நிகழாது போனாலும், தனக்கு உடன்படாது போனாலும், அது தன்னை வஞ்சிப்பதாய் அது இயல்பாய் கருதினாலும் இந்த மனிதனை இந்த தீங்குணம் பாலைவனமாக்கி விடுகிறது. அவர் நல்ல வளமிக்க மணல் பகுதியை மனப்பாலைவனமாக்கி விடுகிறது. அங்கு தகித்து கொண்டிருக்கிறது. அது தன்னையும் தகிக்கிறது, தன்னை சார்புடையவரையும் தகித்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த தீங்குணம் தீராது, அந்த தீங்குணம் தீக்கிரையாகாது. அந்த தீர்த்தம் தங்கும் தலையன் தீர்த்தபுரீச்சரத்தான் திருவடி நீங்கள் சேர்வதில்லை கான். அப்போ எதற்காக இந்த தீங்குணத்தை விட்டு விலகணுன்றதை முதல்ல நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த இறைப்பதம் அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ அந்த இறைப்பதம் அடையணும் அப்படின்னா அங்கு 2 வாசல்கள் இருக்குது. ஆமாம், அங்கு இருளின் பெயராலையும் ஒளியின் பெயராலையும், அதே மாதிரி தீங்கின் பெயராலையும் நன்றின் பெயராலையும் 2 வாசல்கள் இருக்குது. 2 பாடங்கள் இருக்கின்றது. இந்த நல்லவைகள் ஏற்புடை பாடங்களாக இருக்கின்றன. இந்த தீயவைகள் அந்த இழக்கப்படுகின்ற பாடங்களாக இருக்கின்றன. ஆனால் பாடம் 2ம் உண்டு. அதாவது மண்ணில் தோன்றும் கலை போலி உங்கள் மனந்தனில் இந்த 2 தான் செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி இந்த சிவசக்தி என்றும் இருள் பகல் என்றும் அங்கு ஆண் பெண் என்றும் இப்படி இங்கு 2 செய்தும் பொழுதே அது 2ம் சரிபகுதி என இருக்கிறது என கருதி வையுங்கள். இது 2ம் சரிபாதி நிறைந்திருக்கிறது. இங்கு மாற்றே இல்லை. நீங்கள் ஆனால் இவைகளிடத்தில் இருந்து அந்த மெய்ப்பதம் செல்ல வேண்டும். அந்த மெய்ப்பதம்ங்கிறது சுத்த சாத்விக சமாதான சைவ சிவ குணம் என காணுங்கள். எண்ணத்தினாலும் பிறரையும் தீங்கு செய்யாது, அதே போல் தன் ஜீவனுக்கும் தீங்கு செய்யாது. அங்கு இயல்பாக சிவத்தின் பெயரால் நிலை நின்றிருக்கும் சுத்தாத்மாக்கள். அப்போ நம்மளுடைய எண்ணத்தில் இருக்க தீயவைகளை நம்ம அகற்ற வேண்டும்.
அந்த தீயவைகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பதை 100% தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா இங்கே தீயவைகள் அங்கே நிறைவேறாதவைகளின் சங்கமமாக இருக்கிறது. அது அங்கே வேறு ஒன்றும்லாம் இல்லை. தீயவைகள் இடத்துல அங்கே நிறைவேறாதவைகளினுடைய ஒன்று கூடி இருக்கும் ஒரு நிலையம். அது தன்னில் எப்பொழுதுமே நிறைவேறாது. அதே போல் இவனுக்கு அது இருந்து எந்த விதமான நற்கிரிகளை நிறைவேற்றாது. அதுவும் நிறைவடையாது, இவனை நிறைவேற்றவும் செய்யாது. இப்படியே இவனை அங்கே மூடனாக்கி பார்த்து கொண்டிருக்கும் துர்குணங்கள். ஆமாம், இந்த துர்குணங்களினோட நோக்கம் தீ போல மேலெலும்பி செல்லுதல். அங்கே வக்ரம் அங்கே உயர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அது ஆழச் செல்லுதல். நீர் போல பள்ளம் தேடி ஓடுமே தவிர அது மேல் நோக்கி எழாது. ஆனால் அது மேல் நோக்கி எழும். அதனால் நீங்கள் பணிவின் கண் நில்லுங்கள், சமாதானத்தின் கண் நில்லுங்கள். அந்த சமாதானத்தை நீங்கள் கடைபிடிக்காமல் போனால் அந்த நமசிவாயத்தினுடைய தேவனின் நல்ல அன்பை நீங்கள் பெற்றுவிட முடியாது. ஏன்னா அந்த நல்ல அன்பை நீங்கள் இப்போ பெறணும்லாம் கிடையாது. அவர் முன்னமே நீங்கள் தான் அந்த அவருடைய நல்ல அன்பை பெற்று இருப்பவர்கள். ஏனெனில் இந்த கணம் உங்களுக்கு எதையும் நல்கி இருக்கிறான். இதை கேட்கும் அந்த பேரையும் நல்கி இருக்கிறான். அந்த கணம் அவனுக்குள் ஆனந்தத்தில் இருக்கிறான், அவன் பெயரால். இது சத்தியம். ஆக நமக்குள்ளே இருக்கிற இந்த தீய சுபாவங்களை விட்டு ஒழிந்துட்டு எவ்வளவு சமாதானமாக நம்ம இருக்க முடியுமோ, அதாவது இந்த இடத்துல தீய சுபாவங்கள் எவ்வாறு வளர்கிறது என்று தெரிந்து கொள். நீங்கள் நல்லவர்கள் தான், மாற்றி இல்லை. அங்கே எதிரில் நிகழும் தீங்குகள், அங்கு காட்சியில் வைக்கப்படும் தீமைகள், இங்கே இவனுக்கு நேர் எதிரே நடக்கும் அந்த சூழ்நிலை தர்மங்கள், இது அங்கு எதிர்ப்பதமாகவே நிகழ்ந்து இவனுக்குள் இருக்கும் ஒரு நல்லவனை தீயவனாக்கி பார்த்து விடுகிறது. இந்த தீயவன் எவனும் தீயவனும் இல்லை, 4 காட்சிகளை காணுபவன். அந்த 4 காட்சிகளில் நிலை பெறாது கண்டு விடுபவன் 5வது காட்சியில் அவனே சத்ருவாகிறான். அப்போ இந்த இடத்துல நம்ம இந்த மாயை வெல்ல வேண்டிய இடமே அதுதான். அப்போ நம்மளை குழுமி இருப்பது தீங்குகள் நிறைந்திருக்கும். அது தன்னுடைய தீய குணத்தோடு தான் உங்களை எதிர்கொள்ளும். உங்களுக்கு வந்திருக்கின்ற பாடம், உங்களுக்கு வைத்திருக்கின்ற படிப்பினை என்பது நீங்கள் அவைகளுக்கு உடன்பட்டு விடக்கூடாது. ஆனால் அது உடன்படுவதற்குண்டான எத்தனை வேலைகளையும் செய்யும். சர்வ சமாதானத்தோடு இருக்கும் உங்களை ஒரே கணத்தில் இங்கே அண்டமளவு அச்சமுறச் செய்துவிடும், கோபம் கொள்ளச் செய்துவிடும். அதனுடைய நோக்கம் உங்களை நிலையிழக்கச் செய்வது தான், வேறு ஒன்றுமே இல்லை. மாயாஸ்திரத்தினோட நோக்கம் உன்னை கொல்வதில்லை. கொல்லணும்னா கணத்தில் கொண்டுடும், அதெல்லாம் கிடையாது. நீ மிரட்சியில் திரிய வேண்டும், ஆர்ப்பரிப்போடு திரிய வேண்டும். அங்கே அவ்வளோதான். அதுதான் மாயினுடைய வேலை. ஆனால் மெய்யினுடைய வேலை சமாதானம். அதனால் இந்த ஆர்ப்பரிப்புகளை, இந்த தீயவைகளை, அந்த துர்விகாரங்களை எதையும் கருதிவிடும் அந்த சுபாவத்தெல்லாம் முழுசாக அங்கு தள்ளி வைத்து விடுங்கள். ஆமாம், சில குற்றங்களை உங்களுக்கு இட்டு காட்டினாலும் நீங்கள் காணுவதற்கில்லை. ஏன்னா சில காணலினால் கூட பிழைகள் ஏற்பட்டு விடுகின்றன. 4 காணல்கள் அங்கு 5வது ஒருவனை செய்து விடுகிறது. ஆனால் இங்கு களி இன்று முதிர்ந்து போய் இருப்பதால், முற்றி போய் இருப்பதால், முற்றும் கெட்டு போய் இருப்பதால், அது அந்த சுபாவத்தில் எந்த தனிநபரையும் நிறுத்தி அதில் நிலைப்பாட்டில் இருக்க விடாது அது. ஆமாம், அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த மாயைக்கு தனியாக ஒரு அஸ்திரம் கிடையாது, தீயதுக்கு. அதை தெரிஞ்சுக்கணும். இருக்கும் யாரையும் ஒரே நேரத்தில் பகையாக்கி பார்த்துரும். அதுதான். இப்போ நமக்கு ஒருத்தர் தனியாக ஒரு எதிரானவனை செய்ய வேண்டியதில்லை, இருக்கிற நபர்களுக்குள்ளாரையே அதை செஞ்சிடும். அந்த ஒரு சின்ன கடுகளவு பிழை அது அங்கு கடலளவு கோபத்தை தந்துவிடும். இது மனதினுடைய சுபாவம். நம்மளுடைய மனம் அங்கே அந்த வெறுமை நிலையில், அந்த வறுமை நிலையில் இருக்கும் பொழுது அங்கே ஒரு சின்ன பிழை, அந்த பிழையை நம்ம ஒரு நிமிடத்தில் நம்ம சரி செய்திடலாம், எண்ணத்தில் நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அந்த கடுகளவு பிழை இந்த மன விரயத்தோடு சேர்ந்து அது கடலளவு பாதிப்பினை தந்து விடுகிறது, தனி மனிதனுக்குள்ளே, அண்டத்திற்கு. அப்போ தான் இதே இந்த சமாதானத்தில் இருப்போம். அந்த கடலளவு பிழை ஏற்பட்டு விட்டாலும் அவன் அதை கடுகென கருதி அந்த கடுகையும் அருகில் வைத்து பார்த்தா தானே கடுகுன்னு தெரியும். தூக்கி எறிந்து பாரு, அந்த கடுகே தெரியாது. உன் சோகமும் அப்படித்தான். நீ அதை உன் கண்ணுக்கு பக்கத்தில் எடுத்துகிட்டு உன்னோட கருவிழியிலேயே வச்சுட்ட, நீ அதை தூக்கி எறிந்து விடுங்கள்.
உங்களுடைய சமாதானத்தில் நிலை பெறுங்கள். நீங்கள் இந்த தீயவைகளுடைய தொடர் தாக்குதலுக்கு ஏதோ ஒரு மன நெருக்கடிகளுக்கு ஆட்படுறதுல நீங்கள் பெரிதாக மனவரையும் எய்து விடாதீர்கள். ஆமாம், எங்களிடத்தில் சொன்னது, குமரா, நீங்கள் சிவசித்தத்தின்பால் நிலை பெற்று இருக்கும் பொழுது உங்களுக்கு சரீரம் அருந்தாலும் அந்த உணர்வுகள் உங்களை அண்டுவதில்லை காணுங்கள். அதை காட்டியிருக்கிறார், 100 முறை காட்டியிருக்கிறார். அதாவது போல் நீங்கள் அந்த நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது உங்களுடைய உடல் கூட உங்களை துன்பம் செய்து விடாது. அப்போ நம்ம இருக்க வேண்டியது அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கணும். ஆனால் அப்படி அந்த நிலைப்பாட்டில் இருக்க வேண்டிய நம்மை இந்த மனக்குறை நோயாளிகளிடத்தில் நம்ம அந்த நிலைக்கு அழைத்து செல்கிறது, அந்த சமாதானத்திலேருந்து நம்ம விலக்குகிறது. அதனால் தீங்குணங்களை தீர்த்து வையுங்கள், அங்கே தீக்கிரையாக்குங்கள். அந்த தீங்குணம் உங்களிடத்தில் அணுவளவு இருந்தாலும் அங்கே அந்த தீ தங்கீரு, அந்த தீ திருமேனியன், அந்த நெருப்பு திருவாம், அந்த எலும்பழல் கழல் நீங்கள் நிழல் சேரப்போவதில்லை. அதனால் உங்களுடைய இந்த தீயவைகளை விலக்கி விடுங்கள். உங்களால் எளிதாக தீயவைகளை விளக்கிட முடியாது. ஏன்னா அது அன்றாடம் தோன்றும், அணுவணுவாக தோன்றும். செடி வளர்றது எவ்வாறு கண்ணுக்கு தெரிவதில்லையோ அதே மாதிரி உங்களுக்குள்ளே சேரும் தீங்குகளும் தெரியாது. அந்த சபை வரும் பொழுது தான் தெரியும், தொடும் பொழுது தான் நாகம் சட்டனை வெளியிட்டோம். ஆனால் இருந்த நாகம் இருந்தது தான், அதற்கு தேவை அந்த தொடல். அதனால தான் அப்போ நம்மளிடத்தில் அப்படி சில துர்குணங்கள் நம்மளையும் அறியாமல் இருக்குது. அந்த களத்திற்கு அந்த சூழலுக்கு தான் அவர் வெளிப்படுவார். அதனால் எல்லாரும் நம்ம அறிஞ்சிட்டோம் வந்துட்டோம் போயிட்டோம் அப்படின்லாம் நம்ம நினைச்சிக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்மளை ஒரு துரும்பு கூட நம்மளை அறிஞ்சிக்க கிடையாது. எத்தனையோ கோடி விகார சபைகள் இருக்குது, அங்களெல்லாம் அவங்களை நிலைநிறுத்தி வைத்து பாருங்களேன். நம்மளுக்கு அந்த களம் கூடும் பொழுது தான் நம்மளையே நமக்கு தெரியும். யானையும் தன் பலம் அறியாது, இந்த மனிதனும் தன் பலம் அறியான். அதனால் உங்களுடைய பலம் அந்த சிவ பலம் தான், அம்பலம் தான், அதில் மறந்துடாதீங்க. அப்போ சிவத்தின்பால் நிலைத்திருப்பவர்கள் பலகீனம் எய்துவதில்லை, அந்த பலமிக்க ஈசனை எய்துகிறார்கள். அதனால் சமாதானத்தோடு இருங்கள், அந்த தீயவைகளை அகற்றி இருங்கள். உங்களை சார்ந்து தீயவைகளினுடைய தாக்கங்கள் உங்கள் சார்புடையவர்களாலே எண்ணப்படும், சொல்லப்படும், செய்யப்படும். நீங்கள் அவைகளிடத்தில் லயித்து விடாதீர்கள். ஏன்னா சோதனையே அதுதான், இங்கே பாடமே அதுதான். அந்த நிலைப்பாடு இழக்காது நீங்கள் அந்த நிமலன் விமலன் அமலன் பதம் சேருவீர்கள். அதனால் தீயவைகளை விட்டு விலகுங்கள், நல்லவைகளை எண்ணுங்கள், நல்லவைகளை சிந்தியுங்கள், நல்லவைகளை போதியுங்கள், நல்லதையே அறுவடை செய்யுங்கள். 4 நன்மைகளை செய்துவிட்டு போங்கள். 4 கனியுடைய மரங்களை இந்த உலகத்திற்கு தந்துவிட்டு செல்லுங்கள். 4 கனியுடைய மரங்கள். அதே போல் எந்த தனி மனிதனும் 4 நன்மாணாக்கர்களையாவது விட்டு செல்லுங்கள். சான்றோர்னா சான்றோர் இல்லை, அவன் சான்றோன் என்பதற்கு தெரிகிறது பார் சான்றுகள், அவன் தான் சான்றோன். அதனால் இந்த நன்றில் நின்று கொண்டிருப்பவன் தான் சான்றோன். அதனுடைய வழியை அந்த வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் சொல்கிற மாதிரி அந்த வாழ்வாங்கு அங்கே பேசப்பட்டு கொண்டிருப்பார்கள். ஆமாம், அவர்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை. அதுபோல் சான்றோனாக ஆகுங்கள், உங்களால் முடியும். அதற்கு பொன் வேண்டியதில்லை, மண் வேண்டியதில்லை, பொருள் வேண்டியதில்லை, மனம் போதும். நீங்கள் கருதி கொண்டிருக்கும் இந்த மண்ணுலகில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் ஏடுகள்லாம் அது ஏடுகள் இல்லை, அதெல்லாம் பத்திரிகைகள் போல. இன்றைய செய்தி நாளைய செய்தி பழைய செய்தி ஆக்கப்பட்டுவிடும். இது அது அல்ல. சான்றோன் வரலாறு அது இல்லை. அது களம் தாண்டி நிற்கும், காலம் தாண்டி நிற்கும். 3000 வருடம் மூலனின் மூல மந்திரம் அதே அங்கே பிரகாசத்தோடு ஜொலித்து கொண்டிருக்கிறது. அதுபோல் சான்றோன் ஆகணும்னா தீயவைகளிடத்திலிருந்து விலகினவன் தான் சான்றோன் ஆவான். அதனால் நீங்கள் இந்த உலகத்திற்கு ஒரு முன் மாதிரியாக இருந்து விட்டு போங்கள். எத்துணை சமாதானத்தில் நிலை நின்று இருக்க முடியுமோ அத்துணை சமாதானத்தில் நிலை நில்லுங்கள். அதாவது தொண்டுகள் பல செய்திடுவார், கேளிக்கைக்கு ஆளாவார், கண்டுகொள்வாய் ஞானத்தங்கமே, அவன் கடவுளின் பாதியடி ஞானத்தங்கமே அப்படின்னு ஒரு பாடல், திரைப்பாடல். அதுதான் விஷயம். தொண்டுகள் பல செய்திடுவார், அவன் இறங்கி செஞ்சிட்டு இருப்பான். ஒரு பெரிய கூடாரமாக எல்லாம் செய்ய மாட்டான், அதெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை. தனி நபராக போய் செய்வான், சிரத்தையோடு, ஆத்மாவுக்கு ஆத்மாவாக. கேளிக்கைக்கே ஆளாவார், அவனா அந்த உலகத்திற்கு முன் கேளிக்கைக்கு தான் ஆளாவார். கண்டுகொள்வாய் ஞானத்தங்கமே, கண்டுகொள்வாய் ஞானத்தங்கமே, அவன் கடவுளின் பாதியடி ஞானத்தங்கமே. அவன் தான் கடவுளில் பாதி, வேறு யாரும் இல்லை.
அங்கே அவன் செய்வான், அங்கே எதிரானது தான் வரும், ஆனால் அவன் செய்வான். ஏன்னா இது அவன் பிள்ளை, அவன் அந்த வன் பொருளன் சிவன் பிள்ளை அவன். அதனால் அந்த சிவனார் மகனாக நீங்கள் ஆகணும், அந்த சிவனாருடைய சத் புத்திரனாக நீங்கள் விளங்கணும் அப்படின்னா உங்களுடைய இதயத்திலிருந்து அந்த தீங்கான தீயவைகள் அகன்று விடும். தீத்திருமேனியின் மீது ஆணையிட்டு கூறுகிறேன். அதனால் தீயவர்களிடத்திலிருந்து விலகுங்கள், நன்றினை நாடுங்கள், நமசிவாயத்தின் பேரால் நாடுங்கள். ஏன்னா அவன் மட்டும்தான் நன்றுடையவன். நன்றுடையானை தீயதிலானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகமுடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குண்டுடையானை கூற வெண்ணுள்ளம் குளிர்மி அப்படின்னு சொல்கிறான். நன்று மட்டும் உடையவன், தீயதே இல்லாதவன். அப்போ நீங்கள் தீயதே இல்லாதவனை அடையணுன்னா நீங்கள் தீயதே இல்லாமல் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த நன்றுடையவன் நமசிவாய தேவன் அந்த நண்பன் திருவடி எய்துவீர்கள். சத்தியம் சொல்கிறேன். அதனால் உங்களுக்குள்ள சமாதானமாக இருங்கள், அமைதியாக இருங்கள். இந்த அமைதி சமாதான குணம் உங்களை விட்டு விலகும் பொழுது தீயவை தானே உள்புகும். அந்த சமாதானம் தவறும் பொழுது அந்த சமாதான நாயகனான சிவபரம்பொருளிடத்தில் கேளுங்கள். இறைவா, என்னுடைய இதயத்தை நீங்கள் சமாதானப்படுத்துங்கள், அமைதிப்படுத்துங்கள், அந்த ஆர்ப்பரிப்பு அகற்றுங்கள், அந்த அங்கலாய்ப்புகளை வீழ்த்துங்கள் அப்படின்னு அதை கூறுங்கள். அவர் அதை செய்வார். ஏன்னா அந்த நிலை பின்னடைவு அடையும் பொழுதே, ஒளி விலகும் பொழுதே இருள் கவ்வது போல் அந்த தீயது நன்றில் நீங்கள் நிலைச்சிக்கிட்டே இருந்தால் தான் அந்த சுயம் பிரகாசம் அந்த இருளை தொடர் அகற்றி கொண்டே இருக்கும். அது தனக்குள்ள சற்று மங்கினாலோ அல்லது விலகினாலோ அந்த இருள் புகும். அதனால் நீங்கள் நன்றிலே நிலைத்திருங்கள், தீயது இல்லாமல் போகும். மங்களம்.